ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பல பேர்த்துக்கு ஹெலிகாப்டர் ரிமோட் கண்ட்ரோலில் ஓட்டணும்னு ஆசையாக இருக்கும். அந்த ஆசையை நம்ம ஃபோன்லேயே இது பண்ணலாம். அதான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளே ஸ்டோர் எடுங்க. ப்ளே ஸ்டோர் எடுத்தோடனே சர்ச் பாரில் போய் ஏஆர் ஹெலிகாப்டர் இந்த ஃபஸ்ட் டாக் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த ஃபஸ்ட்டாகவே இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிக்கேன். அந்த இது இப்போ நான் அப்டேட் அப்புறம் பண்ணிப்பேன். இப்போ நான் இன்ஸ்டால் நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு பேக் வாங்க. பேக் வந்துட்டு இப்போ நான் போகணும். இந்த மாதிரி டைட்டிலாம் வரும். ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்துருச்சு. இப்போ நம்ம கேம் மோடு ஆன் ஆகாது. இப்போ நார்மல் மோடு நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு ஒருத்தன் கிளிக் பண்ணிவிட்டு விட்ருங்க. இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த அச்சின்னு காட்டுற இடத்துல நம்ம கரெக்டாக வைக்கணும். அது காட்டாட்டி நம்ம அந்த ஒரு ஃபோக்கஸில் வச்சு இந்த ஸ்பேன் ஹெலிகாப்டர் அப்படின்னு அந்த பட்டனை கிளிக் பண்ணணும். ஹச்சின்னு வந்திருக்கு எனக்கு. இப்போ அங்கே வச்சு ஹெலிகாப்டர் வைக்கணும். இந்த மேலே போகிற ஆரமாக இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்க. அது மேலே பார்க்கணும். அப்படியே இந்த உங்களோட ரைட் சைடில் வந்து இந்த இங்கிட்டு கீழே அந்த வெப்சைட் முன்னாடி பின்னாடி எல்லாம் போகிற பட்டன் இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த ஹெலிகாப்டர் பிடிக்கலன்னா மேலே ஸ்கை கிராண்ட் இருக்கும். அது கொஞ்சம் சேஞ்சு இங்கிட்டு பட்டன் சேஞ்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். நான் பிடிச்ச ஹெலிகாப்டர் எடுத்துக்கோம். இதில் இன்னொரு சூப்பரான ஆப்ஷன் இருக்குது. இப்போ பக்கத்தில் கொண்டு வந்துட்டு வேறு நீங்கள் கொடுத்துக்கலாம். இது சூப்பரான என்ஜாய் இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.